Hi friends, welcome to Short Booth 3 channel. வழக்கம் போல தான் இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் சேலஞ்ச் தான். எப்பவும் போல ஃபுட் சேலஞ்ச், பட் ஃபுட் கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் தான் பண்ண போறோம். இது லேஸ். இதுலயே அதே மாதிரி தான் ஃபாஸ்டஸ்ட் ஈட்டர். யார் வந்து அதிகமாக சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அதுவும் குயிக்கான டைம்ல அவங்க வந்து எப்பவும் போல வின்னர். ஓகேவா? வாங்க சேலஞ்சுக்கு போகலாம். ஸ்டார்ட் பண்றேன். ஓகேவா? ரொம்ப ரிஸ்க் எடுக்க பிடிச்சிக்கிறதுனால முடியல, தண்ணிலாம் சாப்பிட முடியல. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வழியா இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டா. இல்ல ஏதோ டெக்னிக்கல் பார்ட்ல அவன் ஜெயிச்சிட்டான். ஒரு நிமிஷம் பாத்துக்கலாம், நெக்ஸ்ட் இதுல பாத்துக்கலாம். எனிவே ஜெயிச்சவன் இவன் தான் ஃபர்ஸ்ட். செகண்ட் குட் பண்ணிட்டான். இந்த மேட்சை குவிட் பண்ணிட்டேன். சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ வரும். ஓகே, ஆக மாட்டேங்குது இப்படி